வெள்ளி நட்சத்திரங்களால் அலங்கரிக்கப்பட்ட வானத்தின் கீழ் ஒளிரும் அரை நிலா ஒளியுடன் சந்திரவழி நதியின் ரகசியம் இன்றிரவு மட்டும் ஒரு மாயமான மென்மையான சாகசத்திற்கு அமைதியாக அமர்ந்தது. சிறிய விளக்குகள் மற்றும் வெட்கமான தீப்பூச்சிகள் இலைகளின் நடுவே தூங்கும் நட்சத்திரங்களைப் போல மின்னின. உலகம் தனது மாலை போர்வையை கொஞ்சம் நெருக்கமாக இழுத்தது. கண்கள் மெதுவாக கனமாகி, இதயங்கள் மெதுவாக சூடாகி, தொலைதூரத்தில் எங்கோ சந்திரன் அமைதியான தூங்கும் அன்புடன் சிரித்தான். இரவு ஒளியால் மிளிரும் பாதையில் தூங்கும் மலர்களும் வெள்ளி புல்களும் வரிசையாக இருந்தன. அங்கே சந்திர ஒளியில் நதி இரகசியமாக மெதுவாக நடந்து சென்றது. கண்கள் அமைதியான அதிசயத்துடன் ஒவ்வொரு மென்மையான காட்சியையும் பார்த்தன. காற்றில் தேன் மற்றும் லாவெண்டர் வாசனை, இன்னும் சொல்லப்படாத கதைகளின் மனம், மரங்கள் நட்பான முதிய நண்பனைப் போல நட்சத்திரங்களின் பெயர்களை முணுமுணுத்தன. பழைய அன்பான மரத்தின் கீழ் அதன் கிளைகள் சந்திரவியில் மின்னும்போது சந்திரவியில் மிதக்கும் நதி ஒரு மென்மையான தோழனை கண்டது. அது மெதுவாக ஒளிர்ந்து கனவுகளும் கதைகளும் நிறைந்திருந்தது. இருவரும் அன்பின் ஒரு மென்மையான எளிய ரகசியத்தை பகிர்ந்தனர். சிறிய ஒளி கூட பெரிய தூங்கும் இதயத்தை எவ்வாறு சூடாக்கும் என்பதை. இதயங்கள் சூடான பால் விட சூடாக, மென்மையான தலையணை விட மென்மையாக ஆனது. மேலும் ஒரு சிறிய மகிழ்ச்சியின் மெலடி மெதுவாக மார்பில் ஒலித்தது. அப்பொழுது மென்மையான கனவு மெதுவாக வெள்ளி இறகுகளை விரித்து அமைதியான ஒரு மந்திரம் சந்திரவழி நிறைந்த ஆற்றின் இரகசியத்தை சுற்றி மெதுவாக மலர்ந்தது. சந்திர தூசு போல மென்மையானது. நட்சத்திரங்கள் கீழே சாய்ந்து கேட்க தயாராக இருந்தது. சந்திரன் விரிவாக சிரித்தது. சிறிய பூச்சியம் அமைதியாகி அந்த மென்மையான மந்திரத்தை பார்க்கத் தொடங்கியது. அந்த அமைதியான ஒளிரும் தருணத்தில் ஒவ்வொரு கவலையும் அமைதியான அன்பான இரவு நீரால் மெதுவாக கொண்டு செல்லப்படும் சிறிய இலை போல மறைந்தது. மெல்லிய அடிகள் போல் இரவு சந்திரவழி மழலை நதியின் அருகே நண்பனாக அணைத்துக் கொண்டது. சந்திரவழி நதி மெதுவாக நடந்து கண்கள் அமைதியான ஆச்சரியத்துடன் ஒவ்வொரு மென்மையான காட்சியையும் பார்த்தது. தொலைவில் தூங்கும் ஆந்தை மெதுவாக கூவியது. முயல்கள் தங்களின் குகைகளில் சுருண்டு உறங்கினார்கள். காற்று மலரின் இதழ்களுக்குள் தன்னை சுருக்கி ஓய்வெடுத்தது. பழமையான அன்பான மரத்தின் கீழ் அதன் கிளைகள் சந்திர ஒளியில் மின்னும் போது ஒரு சிறிய மென்மையான உயிர் சந்திர ஒளியால் ஒளிரும் ஆற்றின் இரகசியத்தில் சேர்ந்தது. சூடானதும் அமைதியான ஞானத்துடன். அதன் ரோமம், இறகுகள் அல்லது சிறகுகள் நட்சத்திர ஒளியில் மெதுவாக மின்னின. அதன் குரல் பழைய துணிக்கம்பளியின் சலசலப்பைப் போல மென்மையாக இருந்தது. இதயங்கள் சூடான பால் விடவும் சூடாக, மென்மையான தலையணையை விடவும் மென்மையாக வளர்ந்தன. மேலும் ஒரு சிறிய சந்தோஷத்தின் மெலடி இதயத்தில் தூக்கமாக முறமுறப்பது போல ஒலித்தது. இரவு மென்மையான மாயமும் அமைதியான அதிசயமும் அமைந்த பிறகு சந்திர ஒளி நீர்நிலையின் ரகசியம் அமைதியான திருப்தியான சிரிப்புடன் மாறியது. இரவு நெருக்கமாக அணைத்துக் கொண்டது. இரவின் சிறிய உயிரினங்கள் மென்மையான அன்பான விடை சொல்லி, மலர்கள் சிறிய அலை போல் இதழ்களை அசைத்து வணக்கம் சொன்னது. கண்கள் மென்மையாகவும் கனமாகவும் ஆனது. மூச்சு மெதுவாகவும் சூடாகவும் ஆனது. ஒவ்வொரு மென்மையான வாய் மூலையிலும் அமைதியான சிரிப்பு மலர்ந்தது. அதன் பிறகு மிக மெதுவாக அன்பான ஒளியுடன் சந்திரன் வழிகாட்டியாக சந்திர ஒளியால் மின்னும் 6 இரகசியம் தூக்கத்தில் மூழ்கியது. மென்மையான இரவின் சூடான அன்பால் சூழப்பட்டு சிட்டுக்குருவிகள் அமைதியான சிறிய பாடல்களை பாடின. ஆந்தைகள் மெதுவாகவும் தூக்கமாகவும் குரைத்தன. காற்று கூட ஒவ்வொரு கனவுக்கும் இனிய அமைதியான இரவு வாழ்த்துக்களை முணுமுணுத்தது. நாளை இரவு வரை மெதுவாக தூங்கு, ஆழமாக தூங்கு, அழகாக தூங்கு. நட்சத்திரங்கள் கண்காணிக்கத் தொடரும். சந்திரன் சிரித்துக் கொண்டிருக்கும். இனிய இரவு.